வெல்கம் டு நார்த் மெட்ராஸ் மாலதி சமையல். நாம் இன்றைக்கி குழந்தைங்களோட சளி பிரச்சனையை சரி செய்ய வீட்லேயே ஒரு கஷாயம் செய்ய போகிறோம். இது கண்டிப்பாக பலன் கொடுக்கும். என்னோட குழந்தைங்களுக்கும் நான் இதை தாங்க கொடுக்குறேன். இந்த கஷாயம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் டச் பண்ணி ஆல் கிளிக் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்க்கக்கூடிய எல்லா பொருளுமே நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். அரிசி திப்பிலி, அதிமதுரம், சித்திரத்தை. அதிமதுரத்தையும் சித்திரத்தையும் சின்ன உரலில் இடிச்சிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி தனித்தனி பாக்ஸில் வச்சுருக்கேன். சித்திரத்தை ஒரு 1/4 ஸ்பூனுக்கும் கம்மியாக எடுத்துக்கலாம். அதிமதுரம் அதே மாதிரி எடுத்துக்கலாம். திப்பிலி ஒரு 2 எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கருப்பட்டி வெல்லம் எடுத்துக்கலாங்க. கருப்பட்டி வெல்லம் இல்லைன்னா கஷாயம் ஆறின பிறகு தேன் கூட சேர்த்துக்கலாங்க. சின்ன குழந்தைங்களுக்கான அளவு சொல்லியிருக்கேங்க. பெரியவங்களாக இருந்தால் 2 மடங்கு எடுத்துக்கலாம். கிளைமேட் மாறும்போது ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் கூட கொடுக்கலாம், சளி பிடிக்காமல் இருக்குங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் 3/4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். கருப்பட்டி வெல்லத்தை தனியாக எடுத்து வச்சிடலாம், ஏன்னா அது கடைசியாக தான் போட போகிறோம். அரிசி திப்பிலியை கையிலேயே நசுக்கி போட்டுடலாம். எடுத்து வச்சிருந்த அதிமதுரம் சித்திரத்தையும் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விட்டுடலாம். ஆமாம், குழந்தைங்களுக்கு தலைக்கு ஊற்றின பிறகு தலையை தோட்டிட்டு தலை உச்சியில் ஒரு சிட்டிகை அளவுக்கு சித்திரத்தை தூளை வச்சோம்னா சளி பிடிக்காது. இந்த கஷாயத்தை காலையில் சாயங்காலம் 2 வேளை கொடுத்தாலே குறைஞ்சிடும். மறுநாளும் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சரியாயிடும். இது போதும். இறக்குறதுக்கு முன்னாடி கருப்பட்டி வெல்லத்தை சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு சுண்டிடுச்சு. இப்போ வடிகட்டிக்கலாம். மூணு வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்கு இந்த கஷாயம் கொடுக்கலாம். வெறும் வயிற்றுல கொடுக்க வேணாம், ஏதாவது சாப்பிட்டதுக்கப்புறம் கொடுங்க.